ஸோ guys, welcome to Peri vlog. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா செங்கல்பட்டு ஜங்ஷனில் தான் guys இருக்கோம். ஸோ இன்றைக்கான நம்மளோட ட்ரெயின் ட்ராவல் ஜேர்னி எங்கேருந்து எங்கே போக போகிறோன்னா செங்கல்பட்டு ஜங்ஷன்லேருந்து அரக்கோணம் ஜங்ஷன் தான் guys வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ரீசெண்ட் டைம்ஸாக வந்து டைமிங்ஸாக இருக்கட்டும், ட்ரெயின் வந்து டேஸாக இருக்கட்டும், நிறைய வந்து சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேள்விப்பட்டேன். ஸோ எப்படி சொல்கிறதுனா வீக்லி 2 வாட்டி தான் போகுது, அதுவும் வந்து எப்போ போகுதுன்னே தெரில. அது மட்டும் இல்லாமல் டைமிங் வந்து என்னன்னே தெரியல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து கன்ஃபியூஷன் இருக்குது. பிஃபோர் கொரோனா இந்த ட்ரெயின் பற்றி வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பர்ஃபெக்ட் டைமிங்கு, பர்ஃபெக்ட் என்னென்னலாம் டேஸில் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து ஒரு நார்மல் ட்ரெயின் மாதிரி கிடையாது, இது வந்து பேசஞ்சர் ட்ரெயினாக இருந்தாலும் பட் ஆனால் இது வந்து லிமிட்டடாக தான் வந்து ஒரு நாளைக்கு வந்து விடுவாங்களே 2 ட்ரெயின். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ சென்னை பீச்சிலேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அரக்கோணத்துக்கே வந்து ட்ரெயின் இருக்குது. பட் ஆனால் கண்டே பிடிக்க முடியல கைஸ். டைமிங்கே பார்த்தீங்கன்னா ஈவினிங்லேருந்து வந்து கிளம்புது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொன்னாங்க. சரி எதுக்கு கன்ஃபியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சென்னை பீச்சில் இருந்து செங்கல்பட்டுக்கு ஒரு ட்ரெயினில் வந்துட்டு ஸோ செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணம் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணி வந்தாச்சு. ஸோ நம்ம பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெயின் வந்து நிற்கிது. ஸோ இங்கேருந்தே ரொம்ப வந்து காலியாக தான் போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு வந்து காலியாக தான் இருக்குது. ஸோ இப்போ போயிட்டு ஒன்றா வந்து இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் எல்லாம் வந்து எப்படி வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து போக போது வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செங்கல்பட்டு டு அரக்கோணம் இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு இஎம்யூ தாங்க. ஸோ அதுதான் நான் வந்து ஆல்ரெடி வந்து சொல்லியிருக்கேன்ல, எலக்ட்ரிக் மல்டிபிள் யூனிட். ஸோ அதுதான் பார்த்திங்கன்னா வந்து இது. ஸோ மற்ற நம்ம நார்மலில் வந்து பார்த்துருப்போம்ல, ஸோ இன்ஜின்லாம் பார்த்திங்கன்னா வந்து புல் பண்ணாது. இந்த ஒரு எலக்ட்ரிக்கல் ஒரு இது தான் பார்த்திங்கன்னா வந்து புல் பண்ண போகுது. நம்மளோட ட்ரெயின் வந்து கரெக்டாக 1 ஹவருக்கு முன்னாடியே செங்கல்பட்டு ஜங்ஷனில் வந்து நிறுத்திட்டாங்க. ஸோ அதை பாருங்கள், இப்போதைக்கு வந்து செம்ம காலியாக தான் இருக்குது. பிகாஸ் வந்து இங்கேருந்து போகும்போது ஆக்சுவலாக வந்து ரொம்ப வந்து காலியாக தான் போகணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வந்து 10 ஸ்டேஷன்ஸ் தான் வந்து இங்கேருந்து நம்ம சென்னை பீச்சில் இருந்தால் வந்து நிறைய ஸ்டேஷன்ஸ் வந்து இருக்கும். பட் ஆனால் அதை பாருங்கள், இங்கே வந்து யாருமே இல்லை கைஸ். ஆக்சுவலாக சொல்ல போனால் சுத்தமாக வந்து காலியாக கிடக்குது. இந்த ஒரு ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 8 கோச்சஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்குது. ஸோ லேடிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தனியாக வந்து கம்பார்ட்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பிரச்சனையே இல்லை. பாருங்கள், ஸோ உள்ளே போயிட்டு நம்ம வந்து இப்போ இன்டீரியர் வந்து எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம். ஸோ அதோ பாருங்கள், ஒரு லோக்கல் ட்ரெயினில் என்ன வந்து கொடுத்துருப்பாங்களோ ஸோ அதுதாங்க இதுலேயும். பட் ஆனால் இது வந்து ஒரு 10 ஸ்டேஷன்ஸ் வந்து தாங்குமானா கண்டிப்பாக எனக்கு தாங்கும். பட் ஆனால் வலிக்கும் காய்ச்சி, இது வலிக்கும் ப்ளஸ் வந்து வழுக்கும். ஸோ ஏன்னா இப்போ தான் வந்து இந்த ஒரு ட்ரெயினில் வந்து வந்தேன் சென்னை பீச்சில் இருந்து செங்கல்பட்டுக்கு. ஸோ இது வந்து ரொம்ப வந்து வலிக்கும், சில பேருக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. சரி ஓகே, ஒரு 10 ஸ்டேஷன்ஸுக்கு வந்து தாராளமாக வந்து போகலாம். கிட்டத்தட்ட வந்து 67 கிலோமீட்டர். ஸோ ஓவராக பார்த்தீங்கன்னா 70 கிலோமீட்டருனே வந்து வச்சுக்கலாமே. 2 ஹவரில் அதான் 1 ஹவர் 50 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து ரீச் பண்ணுது. ஸோ அதுக்கு இந்த சீட் வந்து ஓகே தான் கைஸ். இந்த ட்ரெயினை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து வாஷ்ரூம்லாம் வந்து எதிர்பார்க்க முடியாது. ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாஷ் பேஷன் கிடையாது. ஸோ ரெஸ்ட் ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டிஸும் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினில் வந்து கிடையாது. ஸோ நம்மளோட ட்ரெயின் கரெக்டாக பிளாட்ஃபார்ம் நம்பர் 1A தான் கைஸ் வந்து கரெக்டாக வந்து நிற்கிது பாருங்கள். ஸோ ஷார்ப்பாக வந்து 8:20 AM பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு ஜங்ஷன்லேருந்து வந்து கிளம்பிடும். 10 AM கரெக்டாக வந்து அரக்கோணம் ஜங்ஷனை வந்து ரீச் பண்ணிவிடும் அந்த ட்ரெயினை. ஜஸ்ட்டு வந்து 20 ருபீஸ் தான் கைஸ் செங்கல்பட்டுலேருந்து அரக்கோணத்துக்கு. ஸோ 20 ருபீஸ்லேயே கிட்டத்தட்ட வந்து 70 கிலோமீட்டரை பார்த்தீங்கன்னா வந்து ரீச் பண்ணுது. நான் 8:20 கிட்ட வரும்போது நிறைய பேர் வருவாங்கன்னு பார்த்தேன். பட் பாருங்கள், ஸோ இந்த கோச்சில் மட்டும் இல்லை, நான் வந்து ஃபஸ்ட்லேயே இருக்கேன். ஒரு ஆவரேஜ் மீன்ஸ் ஒரு 30% 20% தாங்க வந்து இந்த ட்ரெயினில் இருக்காங்க.
நம்ம ஃபஸ்ட் ஸ்டாப்பான ரெட்டிப்பாளையம் வந்து ரீச் ஆகிடுச்சு. கரெக்டாக வந்து 8:30 கிட்டத்தட்ட வந்து 10 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டேஷன் வந்து வந்துடுச்சு கைஸ். இப்போ லாஸ்ட்டில் எனக்கு தெரிஞ்சு கூட்டமாக தான் இருக்காங்க லாஸ்ட் கோச்லாம். .39 பாலூர் வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ இங்கே வந்து ஒரு 5 to 7 மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா 11 ஸ்டேஷன்ஸு. ஓகே, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 to 7 மினிட்ஸில் வந்து 1 by 1 வந்து வந்துகிட்டே இருக்கும். லாஸ்ட் ஒரு 3 ஸ்டேஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா டிலேயில் வந்து போகும். எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா இறங்குறாங்களே தவிர அவ்வளோ வந்து யாரும் வந்து ஏற மாட்டுறாங்க. மோஸ்ட்லி வந்து இங்கே வந்து சென்னை பீச் ட்ரெயினுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதை வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா அதுதான் வந்து நிறைய வந்து எப்படி சொல்கிறது, அந்த பர்பஸ் தான் இருக்குல்ல, இங்கே அந்த நீட் இருக்குது. ஸோ அதனால் வந்து மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் சென்னை பீச், சென்னை தான். கரெக்டாக நம்மளோட ட்ரெயின் பாலூரில் 15 மினிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து நின்றுட்டு இருக்குது. எதனாலன்னா, ஸோ ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெயின் வரணும். ஸோ என்ன ட்ரெயின்னா திருப்பதி டு பாண்டிச்சேரி மெமு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து கிராஸ் பண்ண போகுது. ஸோ அதனால் 15 மினிட்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்குது. ஸ்கூல் பசங்க தான் லாஸ்ட்டில். நைன் 10க்குலாம் வாலாஜா ரோட் பார்த்திங்கன்னா வந்து வந்தாச்சு. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸில் வந்து ஒரு நல்ல ஒரு கூட்டமே வந்து ஏறினாங்கன்னு சொல்லாங்க.
கரெக்டாக வந்து காஞ்சிபுரம் ஈஸ்ட் வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து காஞ்சிபுரம். இதுலேருந்து என்ன ஒரு 3 மினிட்ஸ் தான் வந்துருக்கும், 3 to 5 மினிட்ஸ் தான். ஸோ காய்ஸ் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 மினிட்ஸ் கூட வந்து ஆகலை. காஞ்சிபுரம் ஈஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த காஞ்சிபுரம் வந்து டக்குன்னு வந்து ரீச் ஆகியாச்சு. க்ரௌட் பார்த்தீங்கன்னா இங்கே இறங்கினாங்களே தவிர யாரும் வந்து மோஸ்ட்லி வந்து ஏறலை. இதோட ட்ரெயின் 20 மினிட்ஸ் டிலேயில் பார்த்தீங்கன்னா வந்து போயிட்டுருக்கு கைஸ். ஆமாம் 9:20க்கு திருமல்பூர் பார்த்தீங்கன்னா வந்து இருக்கணும். பட் ஆனால் நம்ம வந்து ரீச் ஆகிறது 9:40க்கு தான் ரீச் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ் வந்து இந்த திருமல்பூர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிது. நேரத்துக்கு வந்து அரக்கோணம் வந்து ரீச் ஆகிருக்கணும் 10:10க்குலாம். 10:17 ஆகுது பாருங்கள். எல்லோரும் வந்து அதுக்கு தான் அந்த வெயிட்டிங்க. ஆஃபீஸ் போகிறவங்களாம் வந்து டென்ஷனில் இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ வந்து காலியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஸ்டாப் பார்த்திங்கன்னா வந்து தக்கோலம். இங்கேருந்து 4 மினிட்ஸ் தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஸ்டெச்சே அரக்கோணம் தான். அதுவும் ஒரு 10 மினிட்ஸ் தான். ஓவராலாகவே பார்த்திங்கன்னா 15 மினிட்ஸ் தான் எப்பயும் வந்து ரீச் ஆகிருக்கலாம். பட் இப்போ தான் வந்து வாக்கி டாக்கில் வந்து கான்வர்சேஷன் வந்து போயிட்டுருக்கு லோகோ பைலட்ஸ். கரெக்டாக 15 மினிட்ஸ் டிலேவோட திருமல்பூர்லேருந்து நம்ம ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. కి தக்கோலம்.
டீசல் லோக்கோ இன்ஜின் பார்த்தீங்கன்னா வந்து போகுது. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து டீசல் இன்ஜினில் வந்து ட்ராவல் பண்ணோம் அந்த சவுண்டுக்காகவே. ஃபைனலி 45 மினிட்ஸ் டிலேவோட அரக்கோணம் ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிடுச்சு. ஆமாங்க, 10:10க்கு வர வேண்டிய ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 10:55க்கு பார்த்தீங்கன்னா வந்து ரீச் ஆகிருக்கு. அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் வரேன். இந்த ஒரு ட்ரெயின் ஜேர்னி வந்து லேட்டாக மட்டும் ஆகலைன்னா வந்து ஒரு பர்ஃபெக்டான ஒரு ட்ரெயின்னு நான் வந்து சொல்லுவேன். பட் ஆனால் நம்ம வந்து எப்படி சொல்கிறது, முன்னாடி கோட்ஸ் போனதுனால தான் பார்த்திங்கன்னா வந்து லேட்டு. மற்றபடி பார்த்திங்கன்னா சூப்பராகவே வந்து வந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த ஒரு லைனுக்கு இன்னும் ஸ்பீடு வந்து பண்ண முடியுமோ ஸோ அவ்வளோ ஸ்பீடில் பார்த்திங்கன்னா வந்து மெயின்டைன் பண்ணி ஓட்டினாங்க. ஸோ ஜேர்னி பார்த்திங்கன்னா வந்து ஃபைனலாக வந்து சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஸோ ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அது பிடிச்சிருந்தா அதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு யாராவது புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா வந்துகிட்டே இருக்குது. ஸோ டூ சப்போர்ட். ஸோ கீப் சப்போர்ட்டிங். லவ் யூ ஆல். பாய் பாய்.